என் குழந்தைங்களுக்கு கோல்டு காஃப் இருக்கப்ப குயிக்காக ரிலீஃப் ஆகும்னா இந்த 3 பவர்ஃபுல் ஹோம் ரெமடியை தான் யூஸ் பண்ணுவேன். அதில் ஃபஸ்ட்டு இந்த அஜ்வானி பாட்டில் ஒரு கரண்டியில் 2 பூண்டு 1 ஸ்பூன் ஓமம் போட்டு நல்லா கருகிற அளவு வேக வச்சுட்டு ஒரு காட்டன் துணியில் ஓமம் அண்ட் கார்லிக் கட்டி பாட்டில் மாதிரி ரெடி பண்ணி பேபி தூங்குற இடத்துக்கு பக்கத்தில் வைக்கிறப்ப அவங்க இம்யூனிட்டி நல்லாவே பூஸ்ட் ஆகும். செகண்ட் இந்த கற்பூரவள்ளி அண்ட் துளசி கசாயம். கற்பூரவள்ளியில் துளசி, மிளகு, மஞ்சத்தூள் இது எல்லாமே 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆறுவரையும் கொதிக்க வச்சு சாறு பிழிஞ்சி குழந்தைக்கு கொடுப்பேன். தேர்ட் இந்த விரலி மஞ்சள் மூக்கடைப்புக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு விளக்குல விளக்கெண்ணெய் ஊற்றி இந்த விரலி மஞ்சளை சுட வச்சு அது புகையை காட்டினா போதும், மூக்கடைப்பு சும்மா பறந்து போயிடும்.